பெட்டி பெருமாள்ரா. இல்ல இல்ல கத்தி குத்து கந்த. மாமா கோவம் வந்துருச்சு. சிட்டிங் எதுல இருக்கு. அடிச்சான்டா. குட்டி மாதிரி துள்ளி கூச்சிட்டு இருந்த என் புள்ளைய எப்படி அடிச்சு கழட்டிக்காரு பாருங்க. ஏன் அப்படி அங்கிட்டு இங்கிட்டு பாத்துட்டு ஓடுறா? என்ன பண்ணுவீங்க? எப்படியாச்சும் காப்பாத்துரு. 2 பேரா மாமி? சார் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா என்ன வேலை பார்த்து? மொக்கராசு, உன் வழி எனக்கு புரியுதுப்பா. இதுதான் தவறான விஷயம்.